ஸ்மோக் டிடெக்டர் ஓகேங்களா. இது ஃபயர் பேனல் ஓகேங்களா. ஃபயர் பேனலில் இங்கே சில ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆப்ஷன் பார்த்தோன்னா ரீசெட் ஓகேங்களா. ரீசெட்னா ஆல்ரெடி ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க, வேறு மாதிரி செட்டிங் கொடுத்துருக்காங்கன்னா அது வேண்டாம்னா மாற்றுறதுக்கு ரீசெட் கொடுத்தனா மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே எந்த கனெக்ஷன் கொடுக்குறது நீங்கள் மாற்றி கூட கொடுக்கலாம். அடுத்தது அலாரம் ஏசிகேன்னு இருக்குது. அலாரம் அக்னாலஜ்மெண்ட் அப்படி ஏசிகேனா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ரீசன் சொல்கிறேன். வாக் டெஸ்ட், இந்த போர்டு எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, உள்ளே இருக்கிற மதர் போர்டு பிசி போர்டெலாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு அதை அழுத்துனீங்கன்னா உள்ளே ஒரு பஸர் இருக்கும். இந்த பஸர் நம்மளுக்கு சத்தம் போடும் கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு. பஸரே சரியாக கனெக்ட் ஆகலாம், அது சத்தம் போடாது ஓகேவா. அந்த விஷயம் ஆமாம் ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலாரம் டெஸ்ட் ஓகேங்களா. அலாரம் அதாவது நம்ம கொடுத்துருக்க கூட்டரு எல்லாமே கனெக்ஷனாக கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒன்ஸ் இதை அழுத்தி பார்த்தோம்னா ஃபயர் கிரியது இல்லாத போதே இந்த அலாரம்லாம் அடிக்கணும், கூட்டெல்லாம் கரெக்டாக வேலை செய்யணும். அப்போ கனெக்ஷனாக கரெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சென்சார் வச்சுருக்கீங்க, இது வச்சுருக்கீங்க, இந்த கூட்டர் சரியாக ஒர்க் பண்ணலாம் வச்சுக்கோங்களேன், இங்கே சரியாக ஒர்க்கே ஆகலைன்னா இது கண்டுபிடிச்சும் சத்தம் போடாது புரியுதா. அப்போ இது நம்மளுக்கு மெயினாக ஒர்க் ஆகும். இதுதான் இண்டிகேட்டர். அதான் என்னது சென்சருடைய வேலை என்னது, சென்ஸ் அண்டு ரெஸ்பான்சிபிள். இது சென்ஸ் பண்ணோம், இது உடனே இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி சத்தம் போட வச்சிடும் ஓகேவா. அதான் சென்சாரோட வேலை ஓகேங்களா. இது ஏசி ஆன், நம்ம பவர் கொடுத்த உடனே இந்த லைட் எரியும். சிஸ்டம் பேட்ரி, லோ பேட்ரி. இன்கேஸ் பேட்ரி கரண்ட் இல்லை, பவர் இல்லைன்னா சிஸ்டம் பேட்டரியில் ரன் ஆகும் ஓகேவா. ஒருவேளை பேட்ரி ஃபுல்லாக இருந்து டவுன் ஆகிடுச்சுன்னா லோ பேட்டரின்னு காட்டும், நம்ம மொபைலில் காட்டும். பேட்டரி பேக்கப் ஓகேங்களா. சிஸ்டம் ஆன், இது ரெண்டுத்தில் பேட்டரியில் இல்லை பவரில் எது ஆனாலும் சிஸ்டம் ஆன்ன்ற பட்டனை எரிஞ்சிட்டே இருக்கும் ஓகேங்களா. டிசி ஃபியூஸ், சேனல் ஃபியூஸ் ஓகேங்களா. டிசி ஃபியூஸ், சேனல் ஃபியூஸ் உள்ள நின்று காட்டுறேன். ஃபியூஸ் போயிடுச்சுன்னா லைட் உங்களுக்கு அது ஒர்க் ஆகாது, அந்த இது உங்களுக்கு கம்யூனிகேட் ஆகாது ஓகேங்களா. ஜோன் 1 ஜோன் 2 ஓகேங்களா. 2 ஜோன் தான் இந்த பேனலுடைய கெப்பாசிட்டி ஓகேங்களா. இந்த 2 லைட் என்னென்னு போனால் ஏதாவது ஃபயரோ ஏதாவது ஸ்மோக் டிடெக்ட் பண்ணிச்சுன்னா இந்த ரெண்டும் இண்டிகேட் பண்ணி சத்தம் போட ஆரம்பிச்சு ஓகேவா. இந்த விஷயங்கள் இருக்குது. ஓகே அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னல பட்டா கேபிள்னு கால சொன்னீங்களா, இதுதான் பட்டா கேபிள். இந்த போர்டுக்கு இந்த போர்டுக்கு கம்யூனிகேட் பண்ணுறது. நம்ம இங்கே பண்ணுற ப்ராசஸை இது வழியாக இந்த போர்டுக்கு கண்ட்ரோல் இருக்கும். இங்கே நடக்கிற பவர் எல்லா கம்யூனிகேட்டும் இதில் முடிய ட்ராவல் ஆகும் ஓகேங்களா. இது டிரான்ஸ்ஃபார்மர் ஓகேங்களா. நம்ம இங்கே இருந்த பவர் கொடுக்கும்போது 230 அல்லது 240 வோல்டேஜ் தான் நமக்கு இங்கே உள்ளே வரும். இந்த கேபிள் வழியாக வந்து இங்கே பாருங்கள் 18 வோல்ட் டிசி 1500 மில்லி ஆம்ஸ் இங்கே ட்ராவல் ஆகும் ஓகேங்களா. இது என்னாகுன்னு பார்த்தோன்னா 230 240 வோல்டேஜ் தான் இங்கே உள்ள ஃபஸ்ட்டு இன்புட் ஆகும். இன்புட் ஆகுது எப்படி ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அதே வோல்டேஜ் வந்து ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர்னு ஒன்று இதில் இருக்குது ஓகேங்களா. அந்த அதில் இறங்கும் போது என்ன ஆகுன்னு பார்த்தோன்னா 18 வோல்ட் ஏசியாக கன்வெர்ட் ஆகும் ஓகேங்களா. அடுத்தது அந்த 230 வோல்டேஜ் ஏசியாக கன்வெர்ட் ஆகும். அடுத்தது ரெக்டிஃபயர் டயோடுன்னு ஒன்று இருக்குது ஓகேங்களா. அந்த டயோடில் வரும்போது 18 வோல்ட் ஏசி வந்து 18 வோல்ட் டிசியாக மாறும். டிசியாக மாறி தான் இந்த கேபிள் வழியாக இந்த போர்டுக்கும் பவர் சப்ளை ஆகும் ஓகேவா. அப்போ தான் இந்த பட்டன் இந்த வழியாக இந்த பட்டன் ஒர்க் ஆகிறதுக்கு வரும் ஓகேவா. இங்கே நம்ம பவர் கொடுத்தாலும் இந்த பட்டன் போர்டு ஆன் ஆகிறதுக்கு இங்கே நம்ம கொடுக்கணும் ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது பவர் உள்ளே வந்து இந்த போர்டு ஒர்க் ஆகும். பவர் கொடுக்கும்போது பேட்ரி வீக்காக இருந்துச்சு, பேட்ரி டவுன் ஆகிடுச்சுன்னா இதன் வழியாக பேட்ரி சார்ஜ் ஆகும். அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர் என்னென்னு பார்த்தோன்னா இப்போ கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா பேட்ரி எப்படி ரிவர்ஸாக போய்ட்டு அப்படியே இது இந்த போர்டு அப்படியே உங்களுக்கு ரிவர்ஸில் அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சு. ஆமாம் உங்களுக்கு அந்த இதில் ஒர்க் ஆகும் ஓகே. இதெல்லாம் சேனல்ஸ் ஓகேங்களா. ஜோன் சொல்லுவாங்க. நம்ம ஜோன் 1 ஜோன் 2 ஜோன் 3 ஜோன் 4. நான் இங்கே என்ன சொன்னேன், ஜோன் 1 ஜோன் 2 தான், 2 தான் இங்கே ஒர்க் ஆகும். அந்த 2 டம்மி. அடுத்தது இதை கொடுக்கணும்னா இது இந்த ஸ்மோக் டிடெக்டரு இது ஒரு இதில் கம்பல்சரி ஒரு ஜோனில் கொடுத்தா தான் அது ஒர்க் ஆகும் ஓகேவா. அதாவது தனித்தனியாக ஒரு ஜோனை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்சிபி, ஒரு ஹூக்கர், ஒரு ஸ்மோக் டிடெக்டர் கம்பல்சரி. ஒரு ஜோனு இது ஒரு ஜோனில் செயல்படும், அது ஒரு ஜோனில் செயல்படும். எம்சிபி ஒன்று வச்சுட்டா இதுக்கும் எம்சிபி செயல்படும், இதுக்கும் எம்சிபி செயல்படும் ஓகேவா. இது கண்டுபிடிச்சாலும் எம்சிபி ஒர்க் ஆகும், இதில் நீங்கள் உடைச்சாலும் எம்சிபி ஒர்க் ஆகும். ஆமாம் அதான் அதை கொடுத்துருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்மோக் டிடெக்டர் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இந்த கேபிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அது இந்த ஹூட்டரில் ஓகேவா. ப்ளஸ் மைனஸ் ஆமாம். இதுக்கு அதான் சொன்னேன் இல்லையா, ஹூட்டருக்கும் எம்சிபிக்கும் ப்ளஸ் மைனஸ்ன்ட்டு ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் 1 ஜோன் 2 ஒர்க் ஆகாது. ஹூட்டருக்கு தனியாக அவனே மென்ஷன் பண்ணியிருப்பான், H1 கொடுத்துருக்கான் பாருங்கள், ஹூட்டருக்கு கொடுத்துடணும். இதுக்கப்புறம் அவனே டம்மின்னு கொடுத்துருக்கான் ஓகேங்களா. இது ஏதாவது ஒரு சில சென்சார் வந்து
பவரும் தேவைப்படும், சிக்னல் தேவைப்படும். அந்த டைமில் இந்த இதில் கொடுத்து சிக்னலுக்கு இங்கே கொடுத்துடணும். ஓகேவா? அப்படி செயல்படுறதுக்கு இதுதான் பஸர் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த போர்டு ஒர்க் ஆகுதானு செக் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த பஸர் ஒர்க் ஆகும். இங்கே இந்த கட் ஆகிடுச்சு இந்த ஒயர், அதனால தான் பஸர் சவுண்ட் வரல. இது கட் ஆகிடுச்சு தெரியுதுங்களா? அதனால இது சவுண்டு வரல. இது இந்த இருக்குது இல்லையா, இது பிளாக் அண்ட் ஒயிட்டு ரெக்டிஃபைட் டயோடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மேலே சின்ன சின்ன ரவுண்டாக இருக்கிறதுலாம் கெப்பாசிட்டர். இதுதான் சேனல் ஃபியூஸ். 2 இருக்குது பாருங்கள். இது டிசி ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டிசி ஃபியூஸ். ஓகேங்களா? இது உங்களுக்கு இதில் கெப்பாசிட்டர்ஸ் இந்த போர்டு வழியாக இது ட்ராவல் ஆகும். இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குது. இங்கே ஒரு ரெஜிஸ்டர் கொடுத்துருக்கோம். ரெஜிஸ்டர் யாருன்னு பார்த்தோன்னா இந்த ஸ்மோக் டிடெக்டர் இல்லையா, இந்த ஸ்மோக் டிடெக்டரில் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் கனெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கான். ஓகேவா? இப்போது இதில் நீங்கள் வந்து 32 வரலும் ஸ்மோக் டிடெக்டர் பயன்படுத்தலாம். இதில் லூப்பிங் போட்டு பயன்படுத்தலாம். 32 போடுறீங்கன்னா, ஆமாம் லூப்னா இதுலேருந்து ஜாயின் போட்டு எடுத்துருக்காங்க பாருங்கள், எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லூப் போட்டு எடுக்கலாம். இது மாதிரி 32 வைக்கலாம். இந்த மாதிரி 32 வைக்கலாம். ஆமாம், ஒரே கணக்கில் லூப் போட்டு கொடுக்கலாம். ஆனால் 32 கொடுத்தாலும் உங்களுக்கு 31, 18, 20 அப்படி காட்டாது. எல்லாம் ஒரே தான் காட்டும். ஏன்னா இங்கே ஒரே லூப்பில் கொடுத்துருக்கீங்க, ஐ மீன் ஜாயின் போட்டு கொடுத்துருக்கீங்க. அப்போ ஒன்றுன்னு தான் காட்டும், உங்களுக்கு தெரியாது. அந்த வகையில் பார்க்கும்போது 32 கொடுத்தா நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். உங்களுக்கு அதிகபட்சமாக 10 கொடுத்துக்கலாம் இதை. ஓகேவா? கொடுக்குறது 32 கொடுத்தா ஒர்க் ஆகும் கெப்பாசிட்டிக்கு. ஆனால் 10 கொடுத்தா மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதே வந்து நம்ம 2 லைனாக கொடுக்கணும்னாக்கா zone 1 zone 2 அப்படிங்கிறது பேனல் உங்களுக்கு மாற்றிக்கிடணும். ஓகேவா? அதான் சொல்கிறேன், zone 1 zone 2 கம்பல்சரி இதில் ஒரு ஜோன் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஓகேங்களா? இது ஒரு ஜோனில் கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்தா தான் உங்களுக்கு எந்த ஜோனில் பிரச்சனைன்றது காட்டும். இப்போ அது 8 ஜோன் இருக்குது. 8 ஜோன் இருக்குது. இப்போ 8 ஜோனில் பார்த்தா 8 ஜோனில் உங்களுக்கு டிஃப்ரெண்டான இது பண்ண மாட்டேங்க. மொத்தமே நம்மளுக்கு என்ன பார்த்தோம், 3 டைப் பார்த்தோம். ஹீட்டு, ஐஎஸ்டி, ஓஎஸ்டி. ஓகேங்களா? இது நம்ம ஐஎஸ்டி. ஓஎஸ்டியில் ஒன்று, ஹீட்டு ஒன்று கொடுத்துருச்சுன்னா மீதி 2-3 ஜோன் வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வேறு இதில் இல்லை ஒரே இதில் தான் அதெல்லாம் வேறு இதில் அடிக்குமா, இதிலே தான் லூப்பிங் அடிக்காதா சார்? எது கொடுக்குறீங்களோ, இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அது தனித்தனியாக கொடுத்தா உங்களுக்கு ஜோன் தனித்தனியாக காட்டும். லூப் அடிக்கிறீங்கன்னா 10 கொடுத்தா அந்த 10ல் 10 கொடுத்தாலும் அந்த 3வது கட்டினா 3வது தான் பிரச்சனைன்னு காட்டும். ஓகேங்களா? லூப் கொடுக்காம கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக காட்டும். லூப்பு கொடுத்து காட்டுறீங்கன்னா 10 காட்டுறீங்கன்னா 10ன்னு காட்டாது, இது 9வது 8வது காட்டாது. அந்த 2வதுல லூப் கொடுத்தீங்க 10 2 தான் காட்டாது சேனல். புரியுதுங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை வச்சுக்கிடணும். அதே மாதிரி இங்கே ஒரு ரிஜிஸ்டர் கொடுத்துருக்கு இல்லையா, இந்த ரிஜிஸ்டர் ஏன் கொடுத்துருக்குன்னா இந்த குண்டு பல்ப் இதுதான். இந்த ப்ளஸ் ஐ மீன் 2 லைன் போகும், 2 நடுவில் வந்து ஜாயிண்ட், அது ஜாயிண்ட் ஆனால் தான் அந்த லைட்டே எரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி க்ளோசிங்க்கு இது நம்ம கொடுக்கணும். ஓகேவா? இப்போ 10 கொடுக்குறீங்கன்னா 10வது இடத்துல இந்த ரிஜிஸ்டர் க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் 10 ஒர்க் ஆகும். இல்லைனா உங்களுக்கு இது கொடுக்கலன்னா ஓப்பன் காட்டும். ஓப்பன்னா ப்ளஸ் மைனஸ் போகுது, பட் அதுக்கு க்ளோசிங் நீங்கள் எதுவும் பண்ணலை. அந்த க்ளோசிங் சிஸ்டத்தை வந்து ரிஜிஸ்டர் பயன்படுத்தணும். இந்த ரிஜிஸ்டருடைய வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 4.7 கிலோ ஓம்ஸ் கேட்பாங்க. வைவால் எவ்வளோ? 2.5லேருந்து 4.7 கிலோ ஓம்ஸ் இந்த ரிஜிஸ்டருடைய வேல்யூ. ஓகேங்களா? ஓகே. இப்போ லாஸ்ட்டாக இது க்ளோசிங் பண்ணணுங்களா சார்? எப்படி சார் க்ளோசிங் எங்கே பாருங்கள், இந்த ப்ளஸ் வந்து இந்த இதில் இப்போ ஆல்ரெடி இது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. க்ளோஸ் பண்ணிட்டேன். சரிங்களா? ஒரு இது போட்டதுனால நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. கொஞ்சம் அதுக்கு தனியாக நீங்கள் ஒவ்வொன்றுக்கு தனித்தனியாக தான் கொடுக்கணும். இதுலேயே நீங்கள் கனெக்ட் போட்ட முடியாது. அது வேறு, இது வேறு. ஓகேங்களா? அதுக்கு வேறு ஓம்ஸ் ஐ மீன் ரிஜிஸ்டர் பயன்படுத்தணும், இதுக்கு வேறு பயன்படுத்தணும். ஓகேங்களா? அப்போ இதையும் அது லூப் போட முடியாது. ஸ்மோக் டிடெக்டர் லூப் போடலாம், எம்சிபி லூப் போடலாம், அப்படி தான் லூப் போடலாமே தவிர நான் இது ஹீட்டு இங்கே லூப் போடுறேன் இது அப்படி போடுறேன்னா அப்படி வேலைக்காது. தனித்தனியாக லூப் போடணும். அப்போ நீங்கள் ஜோன் வாங்கிக்கணும். இப்போ ஒரு 4 பயன்படுத்தினா 4 ஜோனில் நீங்கள் வாங்கிக்கணும். 8 இருக்குது அதிகபட்சமாக. 8 இருக்குன்னா அந்த 8ல் நீங்கள் இப்போ 1 ஹீட்டு, 1த்துக்கு ஐஎஸ்டி, 1த்துக்கு ஓஎஸ்டி, 1த்துக்கு எம்சிபி, இப்போ 4 போயிடுச்சுன்னா 4 இருக்குது. அந்த 4ல் நீங்கள் மறுபடியும் தனித்தனியாக அந்த ஹீட்டு ஸ்மோக் பாயிண்ட் கொடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு கொடுத்தா 8வதுலேயே ஹீட்டு பிரச்சனை ஆகுது, 7வதுல ஸ்மோக் ஃபயர் ஆகுது, 10வது ஐ மீன் 5வதுல எம்சிபி ப்ராப்ளம் ஆகுதுன்னு காட்டும். ஓகேவா? லூப்பில் கொடுத்தீங்கன்னா 5மே ஒரே இதில் இருக்குதுன்னா 5ன்னு தான் காட்டும். இது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குன்னு உள்ள கேபிள் என்ன சார்? எஃப்ஆர்எல்எஸ்ன்னு சொல்லுங்களே அந்த கேபிள். அது இந்த ஸ்பீக்கர் ஒயர் மாதிரியே வரும். ஆமாம், அந்த இதே போதும். போதும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கான்செப்டில் இருக்குது. ஓகேங்களா? ஆனாச்சுங்களா?
இப்போ பாருங்கள் ஜோன் 1ல் தான் இது கொடுத்துருக்கு ஓகேங்களா. ஆனுன்னு காட்டுது. ஏன் ஆனுன்னு காட்டுதுன்னா ஒன்று ஓப்பன் காட்டுது, ஒன்று ஆன் காட்டுது. இது வந்து ஜஸ்ட் நம்ம ப்ளஸ் மைனஸ் அப்படியே கனெக்ட் கொடுத்துட்டு அதை அப்படியே ஒர்க் ஆகிடும். இதில் நம்ம ப்ளஸ் மைனஸ் கொடுத்தாலும் என்ன ஆகுது, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு. அதனால் இது ஆன் காட்டுது. அது நம்ம அந்த ரிஜிஸ்டர் கொடுத்துடலன்னா ஓப்பன் காட்டும். உங்களுக்கு காட்டுற மாதிரி ஜஸ்ட்டு இப்போது இதை நான் இப்போ கட்டிட்ட உடனே ஓப்பன் வருது. ஏன்னா இதனுடைய ப்ளஸ் மைனஸ் க்ளோஸ் ஆகலை. இதுவும் 2 ஓகேவா, 2 ஒன்றா ஓட்டினா தான் க்ளோஸு ஓகேவா. அது இப்போது கட்டினாலும் ஓப்பன் ஆகிடும். இந்த ரிஜிஸ்டர் கட்டினாலும் அப்படி தான் கொடுத்தாங்க ஓகேங்களா. ஸோ அதனால் அது க்ளோஸ் பண்ணாதான் நமக்கு என்ன ஆகும், இது க்ளோஸ் பண்ணும்போது அந்த சின்ன டாட்டை இதில் வச்சு லாக் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடுச்சு. ஊதுவத்தி கொடுத்துருங்க. இப்போ இந்த அலாரம் எத்தனை வரணும்னு கொடுக்கலாம். இப்போ நம்ம பெரிய ஏரியா இருக்குது, நீங்கள் எத்தனை வேணால் வச்சுக்கலாம். எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வச்சுக்கலாம். ஆமாம் சார், அது ரிஜிஸ்டர் உங்களுக்கு சொல்லலை, அது மைண்டுக்கு வரல. ஆஹா, எம்சிபியில் இதில் இருக்குது. உங்களுக்கு நாளைக்கு சொல்லும்போது சொல்லிடுறேன். அது மைண்டுக்கு வரல சொல்லும்போது அடுத்த 2 டைம் சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த கார்பன் சொன்னாங்களா, 0.9% கார்பன் வந்தாலே அந்த டிடெக்ட் பண்ணி சத்தம் போட ஆரம்பிச்சு. ஆமாம், உங்களுக்கு அது சொன்னானுங்களா, உங்களுக்கு அந்த 2 பாயிண்ட் சொல்லுங்க. ஸ்மோக் டிடெக்டரில் உள்ள ஒரு அந்த காம்போனன்ட் பேர் ஐசி எதுவும் இருக்குமா? இல்லை இதில் லைட் சென்சார் ஓகேங்களா. இதில் இப்போ இது அந்த லைட் எமிட்டிங், இந்த லைட் த்ரூ இந்த லைட் சிக்னல் மூலமாக அதை டிடெக்ட் பண்ணும் ஓகேங்களா. ஓகே, இப்போது இங்கே பாருங்கள் ஆன் இருக்குங்களா. இது இப்போ டிடெக்ட் ஆன உடனே இங்கே ஃபயர்னு ஆகும், இந்த லைட் எரிய ஆரம்பிக்கும், சத்தம் போட ஆரம்பிக்கும் ஓகேவா. நோட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் க்ளோஸ் தான். இது நோட் பண்ணிக்கங்க. 0.9% கார்பன் மோனாக்சைடு டிடெக்ட் பண்ணாலே உங்களுக்கு இந்த சென்சார் சென்ஸ் பண்ணி சத்தம் போட ஆரம்பிச்சிடும். 0.9% கார்பன் மோனாக்சைடு ஓகேவா. இப்போ இந்த சத்தத்தை ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த 1வது தானே ஃபயர் ஆகுது, ஐசோலேஷன் கொடுத்தீங்கன்னா சுத்தமாக ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிட்டு இது உங்களுக்கு எந்த ஜோனில், ஐ மீன் ஒரே இதில் 10 லூப் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்களேன். 10வது எரியுதா, 2வதுல பிரச்சனை, 3வது பிரச்சனை உங்களுக்கு தெரியாது. நார்மலாக எல்லாமே என்ன பண்ணும், நார்மலாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எங்கன்னு தெரியணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை அழுத்தக்கூடாது. இதை அழுத்தாமல் என்ன பண்ணணும்னா அலாரம், நான் சொன்னேன் இல்லையா பண்ணும்போது சொல்கிறேன்ட்டு, அலாரம் அக்னாலஜ்மெண்ட் இருக்குது பாருங்க, இதை போய் ப்ரெஸ் பண்ணணும் ஓகேவா. அப்படி ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு எந்த காட்டுங்க ஆஃப் பண்ணிட்டீங்களா, எந்த ஸ்மோக் டிடெக்டில் இந்த லூப்பிங்கில் போட்டது எது உங்களுக்கு பிரச்சனைன்றதை புரிஞ்சிக்க முடியும். இதே இவ்வளோ க்ளோஸில் காட்டுறதுனா இது நம்ம நார்மலாக வீட்டுக்கு பயன்படுத்துறது ஓகேவா. இதனுடைய கார்பனுடைய அளவு கம்மியாக இருக்கும். நீங்கள் பெருசாக குடோனில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே கருந்தியாக மேலே போகும், கருப்பாக போகும். அப்போ அது உடனே டிடெக்ட் ஆகும் ஓகேவா. இப்போது இதை அழுத்துனீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் ஆகிடும். இங்கே ரெட் கலர் இருக்குது. அப்போ 10ல் எதுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு ஜோன் 1 தான் காட்டும் 10 போட்டிருந்தாலும் ஓகேவா. லூப்பிங் குரூப் தான் இந்த பிரச்சனை இருக்குது இதில். அப்போ நீங்கள் இந்த 10 போட்டிங்கன்னா வச்சுங்களேன், 10 ரூமில் ஒன்று அப்படியே சுற்றி நடுவில் கிரவுண்ட் மாதிரி ஒரு ஹால். அப்போ டக்குன்னு போய் 10ல் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஓகேவா. அப்போ 10வது ரூம் அங்கே தானே போக ஆரம்பிக்குது. அப்போ அங்கே ரூம்லாம் வெளியே தள்ளுறான் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அடுத்தது போக 8வது ரூம் வரப்போகுது, இல்லை 9வது ரூம் வரப்போகுதுன்னா 9வது ரூமில் இந்த எம்சிக்கு வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க, அங்கே இது வச்சிடல. அடுத்தது போக அங்கே நோக்கி வந்த ஃபயர் அங்கே ஃபார்ம் ஆகிடுனா இது என்ன பண்ணணும், அவங்க டக்குன்னு உடச்சிடணும். இதை உடச்சிட்டுனா அங்கே இருக்கிற ஆட்கள் டக்குன்னு வெளியே வந்துடுவாங்க. அங்கே போய் யோசிக்கக்கூடாது, உடைக்கலாமா வேணாமான்ட்டு உடச்சிடணும் ஓகேவா. உடச்சாவே இந்த கிளாஸ் ரிலீஸ் ஆகிடும். இதை நம்ம இங்கே இப்போதைக்கு நம்ம உடைக்க தேவை ஓகேங்களா. இந்த கிளாஸ் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த பட்டன் ரிலீஸ் ஆகிடும் ஓகேங்களா. இந்த கிளாஸ் இப்போ ஒரு இடத்துல வச்சிங்க, அதோட கண்டினியூஷன் அப்படியே போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அங்கே இது ஓப்பன் பண்ணிட்டுனா அங்கே ஒன்று இது மாதிரி வச்சிருக்கோம். அங்கே இருந்து என்ன ஆகும், அப்படி எப்படி வச்சுன்னா லூப்பிங் போட்டு வச்சுருக்கோம் ஓகேங்களா. அது உங்களுக்கு அடுத்தது இன்னொரு இடத்துல இது மாதிரி வச்சுருக்கோம். அதை லாக் பண்ணிடுவோம். சரி ஓகே, எல்லாரும் வர சொல்லுங்க சார். பாஸ்வேர்ட் போட்டு அது